அணிலும் தக்காளியும். காட்டின் ஓரத்தில் உள்ள சின்ன தோட்டத்தில் ஒரு அணில் குடிகொண்டிருந்தான். அணிலுக்கு ருசியான பழங்கள், மொறுமொறுப்பான கொட்டைகள் மற்றும் காலை வெயில் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவன் ஒரு சிறிய தக்காளி மரத்தில் சிவப்பாக மின்னும் ஒரு தக்காளியை கண்டான். ஆஹா, இது இனி என் தக்காளி என்றான் அணில். அவன் குதித்து தக்காளியை மகிழ்ச்சியுடன் பறித்தான். ஆனால் அவன் கடிக்கும்போது, ஏக்க, இது இன்னும் பச்சையாக இருக்கு என்றான். அணில் தக்காளியை கீழே போட்டுவிட்டு ஓடினான். நீ என்னை நீருற்றி பராமரிக்கலையே என்று தக்காளி மரம் மென்மையாக சொன்னது. அணில் கேட்காமல் ஓடினான். நாட்கள் போனது. வெயில் அதிகமானது. தக்காளி மரம் சோகமாக வாடியது. பறவைகள் பறந்தன, தேனீக்கள் வந்தன, ஆனால் யாரும் அதற்கு நீரூற்றவில்லை. ஒரு காலையில் அணில் திரும்பி வந்தான். என் தக்காளிகள் எங்கே என்று கத்தினான். மரம் வாடி பழுப்பு நிறமாக இருந்தது. நீ என்னை தனியாக விட்டுவிட்டாய் என்று அது மௌனமாகச் சொன்னது. அணிலுக்கு மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி. நான் தக்காளிகள்தான் தேவைன்னு நினைத்தேன், பராமரிக்க நினைக்கவில்லை என்று அவன் சுற்றி பார்த்தான். ஒரு சிவப்பு பழங்கூட இல்லை. அவன் ஒரு முடிவெடுத்தான். ஒவ்வொரு காலையிலும் அணில் ஒரு இலைக்கிண்ணத்தில் தண்ணீர் கொண்டு வந்து மரத்துக்கு விட்டான். மெல்ல இலைகளில் பசுமை வந்தது. சின்ன மஞ்சள் பூக்கள் பூத்தன. பின்னர் சிறிய தக்காளிகள் தோன்றின. அணில் பொறுமையுடன் இருந்தான். அவன் அவசரப்படவில்லை. அவன் தக்காளிகள் வளர்வதை பார்த்தான். ஒவ்வொரு நாளும் அவன் நீரூட்டினான், களை நீக்கினான். இறுதியாக ஒரு காலையில் மினுமினுக்கும் சிவப்பு தக்காளிகள் வந்தன. அவன் ஒன்றை மட்டும் பறித்தான். இந்த முறையில் அவன் அதை கடித்தபோது, அருமை என்றான். தக்காளி மரம் புன்னகைத்தது. நீ கவனம் செலுத்தினாய், இப்போது நன்மை கிடைத்தது என்றது. இனிமேல் மறக்க மாட்டேன் என்றான். அந்த நாளுக்கு பிறகு அணில் மற்ற செடிகளையும் பார்த்து கொண்டான். அவன் தோட்டத்தின் சிறிய தோட்டக்காரனாக ஆனான். நீங்கள் நன்மை பெறும் ஒவ்வொன்றையும் பாதுகாத்து பராமரிக்க வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.